அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு பானு சமையல். இன்றைய சமையல் சிக்கன் குழம்பு. இதற்கு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப்பு சிக்கன், 2 வெங்காயம் பொடியாக நறுக்குனது, 2 தக்காளி பொடியாக நறுக்குனது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் மல்லித்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள், அரை கப்பு எண்ணெய், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா பொடி, தாளிக்க பட்டை கிராம்பு, அரைக்க மசாலா பொருட்கள், கொத்தமல்லி. ஒரு பேன் வச்சு அதில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டை கிராம்பு போடுவோம். வெடித்தோடனே வெங்காயம் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரலையும் வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்க்கும்போது உப்பையும் சேர்த்துட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். உப்பு சேர்த்துட்டேன். சேர்த்து வதக்கும்போது சீக்கிரம் தக்காளி மேஷ் ஆகிடும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கரம் மசாலா பொடி, மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரலையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கிடலாம். தண்ணி 1.5 கப்பு சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகணும், அதை மூடி போட்டு வச்சிடலாம். சீக்கிரமாக வெந்துடும் சிக்கனு. சிக்கன் வேகிறதுக்காட்டியும் நம்ம மசாலா பொருளை அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலாவுக்கு தேவையானது அரைக்கிறதுக்கு 1 கப்பு தேங்காய், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து அரைச்சிட்டு வந்து அதை நல்லா சிக்கன் வெந்ததுக்கப்புறம் இதை கலந்துக்கலாம்.
தேங்காய் ஊற்றி கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சோன்னே கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.